हाई फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल सैमी लर्नर इत मट ना न्यू प्राफिट शेयरिंग रेश्यो नम्बर रे मेतड पातको फर्स्ट वो न्यू प्राफिट नमुक न्यू प्राफिट रेश्यो वो नमुक एपी पड़नों अब नेक्स्ट पाती अब एपी पड़नों पातरों वो फर्स्ट नंबर वे शेड सैक्रिफाइस इज गिवन सो पाती मूणु मेतड नंबर पातको वो नम से मेतड पाकपर पोर्शन आफ शेर सैक्रिफाइस इज गिवन सो पाती रे टूव Share sacrificed given as a proportion of old partner's share. Then, pathina proportion of shared sacrificed on new partner's share is given. Onu old partner's oda share kuduthirundha eppadi poranum, new partner's oda share kuduthirundha eppadi poranum da indha second method la namba paaka porom. Okay, so idu eppadi poranum abindrathu da namba sum la paakalam. So ipo namba paaka pora sum la vandu first method la vandu eppadi kudupanga rendu question theruvaanga. So namba rendu question paaka porom. So first question vandu old ratio kuduthiruvaanga. ओल्ड पार्टनर्सोड सैक्रिफाइसिंग शेयर कुत्वा ओकेवा नेक्स्ट वो नेक्स्ट क्वेश्चन वो ओल्ड शेयर कुत्वा ओल्ड पार्टनर्सोड सैक्रिफाइसिंग शेयर ईक्वल कुत्वा सो फर्स्ट वो सैक्रिफाइसिंग शेयर पाती डिफरेंस वो ईक्वल इत वो ईक्वल एपी पड़नों अब सेकंड मेथड ओके नम्बर फॉर्मुलास नम शेयर सैक्रिफाइसिंग नंबर एपी कैंडो शेयर सैक्रिफाइस ईक्वल टू ओल्ड शेयर माइनस न्यू शेयर सो इत वो नमुक प्रोपोर्शन सो प्रोपोर्शन अंत क्वेश्चन कुछ चेंजेस वो अगर सुल्हे नहीं हाईलाइट पड़ो ईसिया डिफ्रेंशिएट पड़े ओल्ड शेयर इनटू प्रोपोर्शन ऑफ शेयर सैक्रिफाइस्ड सो नम्बर शेयर सैक्रिफाइस नमुक प्रोपोर्शन सो वे नम्बर ओल्ड शेयर नम्बर इनटू पा नमुक ये शेयर सैक्रिफाइस नमुक कैंडपिड़ला सो वे नम्बर न्यू शेयर कैंडपिड़ा सो ऑलरेडी नमुक न्यू शेयर एपी कैंडपिड़ी नमुक ऑलरेडी नम्बर फॉर्मूला पाता सैक्रिफाइसिंग शेयर नंबर इंटरचेंज पड़ोम इंटरचेंज पड़ेदा इंजो न्यू शेयर इक्वल टू ओल्ड शेयर माइनस शेयर सैक्रिफाइस्ड न्यू शेयर ना न्यू पार्टनर्स एपी पड़नों सम ऑफ शेयर सैक्रिफाइस बाय ओल्ड पार्टनर्स ऑलरेडी नम्बर लास्ट सम पा लास्ट सम ना पोट मेतडे वो मेतड्स बट इत फॉर्मुला मट कुछ चेंज आ फॉर्मुला मट को चेंज आ माइनस पड़े इंटू पड़पो इतनी पड़ो अब नम्बर पाकल क्वेश्चन पड़ा गोविंद अंड गोपाल पार्टनर्स इन फर्म शेयरिंग प्रॉफिट इन द रेशियो ऑफ 5:4 दे एडमिट रवि एस अ पार्टनर गोविंद सरेंडर्स 2/9 ऑफ हिज शेयर्स इन फेवर ऑफ रवि गोपाल सरेंडर्स 1/9 ऑफ हिज शेयर्स इन द फेवर ऑफ रवि कैलकुलेट द न्यू प्रॉफिट शेयरिंग रेश्यो एंड सैक्रिफाइसिंग रेश्यो सो इत क्वेश्चन पाती टर्म रोम इंपार्ट अब सरेंडर इन द फेवर ऑफ सो अदार फेवर ऑफ ओके रेडमे रोम इंपार्टेंट क्वेश्चन ईसिया डिफ्रेंशिएट पड़ हाईलाइट पड़ सोलें क्वेश्चन ईसिया डिफ्रेंशिएट पड़े सो वो नम्बर पारें ओल्ड पार्टनर्सोड कुत्तर ओल्ड पार्टनर्सोड ओल्ड शेयर सो 5:4 इतना पारें इप्ली कुत्तर सो इत वो नम्बर प्रोपोर्शन अब ओकेवा क्वेश्चन पाती फेवर फेवर अब ना पड़ना ओल्ड शेयर इनटू प्रोपोर्शन ऑफ शेयर सैक्रिफाइस सो नम्बर लास्ट पाता अक्वायर्ड अब पातम पाती फेवर अब सो फेवर वाले नमुक इत फॉर्मला नमुक न्यापक ओकेवा सो अक्वायर्ड नमुक अंद लास्ट नम्बर लास्ट वीडियो पट नमुक न्यापक फेवर वह अब नम्बर इत फॉर्मला नमुक न्यापक सो फर्स्ट नंबर सो फर्स्ट नंबर सैक्रिफाइसिंग नंबर पटरल फॉर्मला कुत्तर ओल्ड शेयर कट्टा सो ओल्ड शेयर एव्लो 5/9 = 4/9 नम्बर ओल्ड शेयर सो फर्स्ट इन फॉर्मला फर्स्ट नंबर फॉर्मला एल्डिकला नम्बर फॉर्मला फॉर्मला फर्स्ट यार गोविंद नंबर एल्डिकला सो गोविंद इक्वल टू ओल्ड शेयर एव्लो 5/9 सो 5/9 इंटू एव्लो सैक्रिफाइस पड़ा 2/9 सो 2/9 इंटू पड़ा 10/81 मेल इंटू पड़ो की नम्बर इंटू पड़ो नेक्स्ट अदमारी गोपाल सो गोपाल वो 4/9 इंटू 1/9 सो इत नम्बर इंटू पड़ा 5/81 सो इन सैक्रिफाइसिंग रेश्यो एव्लो नम्बर 10/4 सो इत नम्बर सैक्रिफाइसिंग रेश्यो सो इत नम्बर ईसिया सिंप्लीफाई पड़ा 5:2 अब इतमी नम्बर नमला कामन सिंप्लीफाई पड़ मुड़ी सिंप्लीफाई पड़ा
ஸோ இன்கேஸ் இப்போ 4 2 வந்துருச்சுன்னா நம்ம 2:1 அப்படின்னு நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். சிம்பிளிஃபை பண்ண முடியும்னா பண்ணுங்கள், டு தி மேக்ஸிமம் எவ்வளோ தூரம் சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ சிம்பிளிஃபை நீங்கள் பண்ணலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்மளால் சிம்பிளிஃபை பண்ண முடியாது, அதாவது கம்மியாக போட முடியாது. ஸோ அதனால் நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம நியூ ப்ராஃபிட் போட்டுடலாம். நியூ ப்ராஃபிட் என்ன ஷேரு, ஓல்டு ஷேர் மைனஸ் சாக்ரிஃபைசிங் ரேஷியோ. ஸோ ஃபஸ்ட்டு கோவிந்துக்கு நம்ம போட்டலாம். கோவிந்துக்கு ஆக்சுவலாக எவ்வளோ 5/9 மைனஸ் சாக்ரிஃபைஸ் எவ்வளோ பண்ணியிருக்கார் அவர், இதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இந்த இதுதான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அப்போ இந்த இடத்துல 10/81. ஸோ இது நம்ம எல்சிஎம் திருப்பி எடுக்கிறோம். 5 × 9 = 49 மைனஸ் 10 கீழே 81 மாறிடும். ஸோ 35/81. ஸோ அதே மாதிரி கோபாலுக்கு 4/9 மைனஸ் சாக்ரிஃபைஸிங் வந்து இது தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுதான் இந்த ப்ரொபோர்ஷன். ஸோ அந்த ப்ரொபோர்ஷன் சொன்னதில்ல, ஸோ இதுதான் திருப்பி நம்ம இங்கே எல்சிஎம் எடுத்துட்டு மைனஸ் பண்ணுறோம். ஸோ நான் போட போட உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எதை ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணணும், இதை ரெண்டுத்தையும் நம்ம ப்ளஸ் பண்ணணும். ஓகே, ஸோ லாஸ்ட் மெத்தடில் நம்ம எது வந்து சாக்ரிஃபைஸ் பண்ண ரேஷியோவை நம்ம ப்ளஸ் பண்ணுவோம் அதே மாதிரி இங்கே. ஸோ 10/81 இது வந்து யாருக்குன்னா நியூ பார்ட்னர்ஸ்க்கு தான் இந்த ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணுவோம். ஓல்டு பார்ட்னர்ஸ்க்கு ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். நியூ பார்ட்னர்ஸ்க்கு ஓல்டு பார்ட்னர் எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்கன்னு அது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். ப்ளஸ் 4/81. அப்போ நம்மளோட ஆன்சர் எவ்வளோ, 14/81. ஸோ கீழே எனக்கு இடம் இல்லை, அதனால் நான் இங்கே எழுதிடுறேன். ஈக்குவல் டு 35:32:14. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சாக்ரிஃபைஸிங் ரேஷியோ போடுங்க, அடுத்தது நியூ ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ போடுங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம். இப்போ க்வெஸ்சன் நம்ம படிச்சிடலாம். பிரேமா அண்ட் சந்திரா ஷேர் ப்ராஃபிட் இன் த ரேஷியோ ஆஃப் 5:3. ஹேமா இஸ் அட்மிட்டட் ஆஸ் அ பார்ட்னர். பிரேமா சரண்டர் 1/8 ஆஃப் ஹர் ஷேர் அண்ட் சந்திரா சரண்டர் 1/8 ஆஃப் ஹர் ஷேர் இன் த ஃபேவர் ஆஃப் ஹேமா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபேவர் அப்படின்னு வந்திருக்கா. ஸோ ஃபேவர் அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், நம்ம இன்டூ பண்ணணும். ஸோ இன்டூ நம்ம என்ன ஃபார்மில் போடணும், இன்டூ ப்ரொப்போர்ஷன் ஆஃப் ஷேர் சாக்ரிஃபைஸ்ட் ஓல்டு ஷேர். ஸோ இந்த ஃபார்மில் நமக்கு ஞாபகம் வரணும். ஓகே, ஸோ அதனால தான் ஃபேவர் அப்படின்றதுக்கு நான் உங்களுக்கு ஹைலைட் பண்ணேன். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க, ஓல்டு ஷேர் கொடுத்துருக்காங்க, சாக்ரிஃபைஸிங் ஷேர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு நம்ம லாஸ்ட் சம் போட்ட மாதிரியே தான் இதையும் நம்ம போட போகிறோம். நம்ம சாக்ரிஃபைஸிங் போட்டுடலாம். ஸோ ஃபேவர் வந்தாலே இந்த ஃபார்மில் நமக்கு ஞாபகம் வரணும், ஓல்டு ஷேர் இன்ட்டு ப்ரொபோர்ஷன் ஆஃப் சாக்ரிஃபைஸிங் ரேஷியோ, சாரி ஷேர் சாக்ரிஃபைஸ்ட். ஸோ இந்த இடத்துல ஃபார்முலாவில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பிரேமா, பிரேமாவோட ஓல்டு ஷேர் எவ்வளோ, 5:3. ஸோ 5/8:3. அப்போது 5/8 இன்ட்டு ப்ரொபோர்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, இங்கே நமக்கு 1/8 கொடுத்துருக்காங்க இதில். ஸோ 1/8 நம்ம ரெண்டுத்தையும் இன்ட்டு பண்ணால் 5/64. ஸோ அதே மாதிரி சந்திராவுக்கு 3/8 இன்ட்டு எவ்வளோ இங்கே கொடுத்துருக்காங்க, 1/8. ஸோ 3/64. அப்போ இங்கே ஷேர் சாக்ரிஃபைஸ் எவ்வளோ, சாரி சாக்ரிஃபைஸிங் ரேஷியோ எவ்வளோ, 5/3. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்ம நெட் ப்ராஃபிட் ஷேரிங் ரேஷியோ நம்ம போட போகிறோம். ஸோ ஃபார்முலா என்ன, ஓல்டு ஷேர் மைனஸ் ஷேர் சாக்ரிஃபைஸ். ஸோ இது நெட் ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு எந்த சேஞ்சஸும் வேணாம், ஃபார்முலா அதே ஃபார்முலா தான், வெறும் ஷேர் சாக்ரிஃபைஸ் மட்டும் நமக்கு மாறிட்டே வரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதில் சப்ஸ்டியூட் பண்ண, ஃபஸ்ட்டு பிரேமாக்கு போட்டுடலாம். பிரேமாவோட ஓல்டு ஷேர் பார்த்தீங்கன்னா 5/8 மைனஸ் நம்மளோட நியூ ஷேர் எவ்வளோ கண்டுபிடிச்சோ, 5/64. ஸோ இது 8 × 8. ஸோ 40 − 5 = 64 35/64. ஸோ அதே மாதிரி சந்திராவுக்கு 3/8 மைனஸ் 3/64 × 8 × 8 நமக்கு இங்கே 24 − 3 = 21/64. நெக்ஸ்ட் நமக்கு இங்கே யார் இருக்கா, புது பார்ட்னர் ஹேமா. ஸோ எப்படி போடணும், நம்ம இதை நம்ம ஆட் பண்ணணும். ஸோ 5/64 + 3/64. ஸோ ஃபார்முலாலாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓல்டு பார்ட்னர்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம இந்த ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுவோம். நியூ பார்ட்னர்ஸ்க்கு
நம்ம சாக்ரிஃபைசிங் ரேஷியோ கண்டுபிடிச்சோமோ அது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணி போடணும். ஸோ 8/64. ஸோ நம்மளோட ஃபார்முலா என்ன? ஸோ நம்ம ஃபார்முலாவில் கண்டுபிடிச்சாச்சு. ஸோ கீழே எழுதிக்கோங்க, 35:21:8. ஸோ உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த மெத்தடு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் மெத்தட் பார்க்கலாம்.